அக்னி ஏவுகணைகள் வரிசையில் நீண்ட தூரம் சென்று இலக்கை தாக்கும் திறன் கொண்ட அக்னி 6 ஏவுகணை திட்டத்தை தொடங்க தயார் நிலையில் இருக்கிறோம் என்று DRDOவின் தலைவர் சமீர் வி காமத் தெரிவித்தார். மத்திய அரசு அனுமதி அளித்தவுடன் திட்டம் தொடங்கப்படும் எனவும் அவர் கூறினார். கருத்து கணிப்பை ஒழித்து கட்ட சட்டத்தில் இடமில்லையா? ஓட்டு எண்ணிக்கைக்கு இடையே இந்த கணிப்பை வைத்துக் கொண்டு என்னதான் செய்ய போகிறார்கள்? எல்லாவற்றையும் பணமாக்க துடிக்கும் கூட்டத்திடம் இருந்து மக்கள் தப்பவே முடியாதா என இயக்குனர் தங்கர் பச்சான் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை ஹைகோர்ட் மற்றும் ஹைகோர்ட் மதுரை கிளைக்கு மே 1 முதல் 31 வரை 1 மாதம் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அவசர வழக்குகள் புதன் வியாழக்கிழமைகளில் விடுமுறை கால அமர்வு விசாரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளின் பின்னால் பாஜக இருக்கிறது. மேற்கு வங்கத்தில் மீண்டும் ஆட்சி அமைப்போம் என மேற்கு வங்க முதல்வர் மமதா தெரிவித்துள்ளார். மேட்டுப்பாளையத்தில் வீசிய சூறாவளி காற்றில் வீட்டின் தகர குட்டகை பறந்து செல்லும் CCTV காட்சி வெளியாகியுள்ளது.